வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நான் குளக்குமார் இசான் மொழியில் காணப்படும் சில தமிழ்ச்சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். குளக்குமார் இசான் மொழியில் ஷேக் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு சொல்லே ஜகி என்பதாகும். ZEGI. ஜகி என்ற சொல்லில் சாக்கா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. ஜகி அச்சொல்லுக்கு முன்பாக ஆ என்ற உயிரெழுத்தை கூட்டி படியுங்கள், அசைக்க என்றே படிக்கலாம். நண்பர்களே, ஷேக் எனப்படும் ஆங்கில சொல்லே அசைக்க எனப்படும் ஒரு தூய தமிழ் சொல்லாகும். நண்பர்களே, ஆ எனப்படும் உயிரெழுத்து விடுபட்டு ஜகி என்று குளக்குமார் இசான் மொழியில் காணப்படுகிறது, ஷேக் என்று ஆங்கில மொழியில் காணப்படுகிறது. மேலும் குளக்குமார் இசான் மொழியில் தி சவுண்ட் ஆஃப் தி ஹெவி ரைன் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு பதம் என்னவெனில் ஜி என்பதாகும். ZII. ஜி எனப்படும் சொல்லில் சா எனப்படும் ஒரு கன்சனன்ட் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அதை நாம் சோ என்று படிக்க வேண்டும். சோ என்று மழை பொழிகிறது என்று கூறுகிறோம் அல்லவா, நம்முடைய சோ என்பது அங்கே ஜி என்று ஜி என்று வழங்கப்படுகிறது. சா என்ற எழுத்து எடுப்பானது, சொல் எடுப்பானது அங்கே ஜொய் என்று மாறுபட்டு வழங்கப்பட்டு வருகிறது. த தமிழ் வேர்ட் ஃபார் டு ஷேக் இஸ் அசைக்க. இட் இஸ் தேர் இன் குளக்குமார் இசான் லாங்குவேஜஸ் ஜகி. த தமிழ் வேர்ட் ஃபார் த சவுண்ட் ஆஃப் தி ஹெவி ரைன் இஸ் சோன்னு மழை பெய்யுது, சோ. இட் இஸ் தேர் இன் குளக்குமார் இசான் லாங்குவேஜஸ் ஜொய். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நண்பர்களே, நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.